ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் உணவு புதிரகம் வித் சந்தியா தியாகராஜன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வயா டிஃபன் பாக்ஸோட ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறீங்க, அன்பாக்சிங் அண்ட் ஆல்சோ அதை எப்படி இருக்குது அப்படின்றது. முழுசாக நான் இதை வந்து பார்க்கல, எப்படி இருக்கும், சூடாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இது வந்து நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் யூஸ் பண்ணணும், எப்படி இதை வந்து கேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சில மேனுவல்ஸ்லாம் அது ரொம்ப ரிச்சாகவே கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் அட்டையில் இந்த மாதிரிலாம் வர்றது இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா லன்ச் இம்ப்ரூவ்ட் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. நிஜமாலேயே இது வந்து அட்வான்ஸ்டாக இல்லை நல்லா இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு கூட தெரியாது. திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் டைம் நான் வயா டிஃபன் பாக்ஸ் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு யூடியூபர் யூஸ் பண்ணி தான் நான் பார்த்தேன். எல்லாருக்குமே தெரியும், அவங்க வந்து யம்மி டம்மி ஆர்த்தி. ஸோ அவங்க வந்து அவங்க பாப்பாங்களுக்கு யூஸ் பண்ணுறது தான் வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் இது யூஸ் பண்ணுறேன். எனக்கு இது எப்படி ஹீட்டாக இருக்குமா இல்லை நிஜமாலே இது இன்சுலேட்டட் தானா அப்படின்றது எனக்கு தெரியலை. யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதோடய ஃபுல் ரிவ்யூ நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. அது கூட வந்து நல்லா இரும்பில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ரெண்டு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட்டான கிளச்சஸ், ரொம்ப டைட்டாக இருக்குது. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா இதுவே ரொம்ப கனமாக இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோவேவ் சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு டப்பா கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் இதில் எனக்கு என்னென்னா ஒரு சில்வரில் தான் நான் எதிர்பார்த்தேன். பட் ஆனால் பிளாஸ்டிக்கில் வரும்னு சீரியஸ்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அது கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. பட் ஸ்டில் டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை சைஸ்க்கு தான் இருக்குது. ரொம்ப பார்த்து ரொம்ப கான்ஷியஸாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த டப்பாவை சூஸ் பண்ணலாம். அதாவது ரொம்ப கம்மியாக சாப்பிட்ணும், ரொம்ப அளவாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு வயா இன்சுலேட்டட் டிஃபன் பாக்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ப்ரைஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா திறக்க முடியலை, ஆனால் ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. ஸோ நான் கேமரா கீழே வச்சுட்டு தான் நான் திறந்தேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க, பார்ட்டிஷன் மாதிரி. ஸோ இதை வந்து கரெக்டாக ஸ்வர்ல் பண்ணி நம்ம ஃபிட் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் ஆனால் நான் வந்து ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்ருக்கிறதுனால என்னால் அது வந்து பிடிச்சி என்னால் ஸ்வர்ல் பண்ண முடியல. பட் நான் போய் உள்ளே அழுத்துனதுமே போய் உக்காந்துக்குச்சு. ஸோ ஓகே, எனக்கு வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டா தான் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அண்ட் எஸ், வீக்கெண்ட் வந்துருச்சு. ஸோ இந்த வீக்கெண்ட் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது மீனும் எறாவும் இருந்தது. ஸோ மீனை வந்து சங்கரா மீன் கிடச்சிது அண்ட் எறா. இது வந்து ஒரு சாட்டர்டே. ஸோ இந்த சாட்டர்டேயில் வந்து வீக்கெண்டில் வந்து நான்வெஜ் கண்டிப்பாக இருக்கும். சாட்டர்டே அண்ட் சண்டே கண்டிப்பாக நான்வெஜ் செய்வோம். மீன், எறா, சிக்கன் மோஸ்ட்லி எடுக்க மாட்டேன், மட்டன், ஈரல். ஸோ அந்த மாதிரி ஏதாவது சின்னதாக ஏதாவது செஞ்சு ஹஸ்பண்ட் வந்து மதியம் வராங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல ஒரு லஞ்ச் சூப்பராக சாப்பிட்ற மாதிரி செய்வோம். ஸோ சாட்டர்டே அண்ட் சண்டேனா இந்த வீக்கெண்டை நாங்கள் நல்ல நான்வெஜ் டேவாக தான் என்ஜாய் பண்ணுவோம். ஸோ மீனும் எங்களுக்கு இந்த வாட்டி ரொம்ப திருப்தியாக கிடச்சிருந்தது. ஸோ அந்த மீனும் எறாவும் வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனை வந்து சங்கரா மீனை வச்சு நல்லா ஃபிஷ் ஃப்ரை பண்ணிவிட்டு எறா தொக்கு ஆஸ் யூஷுவல் நான் வந்து எறா தொக்கு பண்ணுவேன். எறா தொக்கு மட்டும்தான் பண்ண முடியுமானா இல்லை, ஆக்சுவலாக நிறைய பண்ணலாம், நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது. பட் ஸ்டில் எனக்கு எறாவில் வந்து தொக்கு பண்ணுறதுங்கிறது எனக்கு வந்து கண்மூடித்தனமான ஒரு ஆசை. அதனால் அதில் எறா தொக்கு செஞ்சு சாப்பிடணுன்னு ஆசைப்படுவேன். நான் நிறைய சாப்பாடு உள்ளே போகும், எனக்கு மனசுக்கு பிடிச்சது சாப்பிட. எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஃபிஷ் ஃப்ரை எவ்வளோ சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வாவ் வாவ் ஸோ சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கீரை வெறுமனையே சாப்பிட்லாம் போல் இருக்குது. ஸோ கீரையும் சூப்பராக இங்கே இருக்குது. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் எறா தொக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ பிணையும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்புறம் சாப்பாடு, அதுலேயும் முட்டையும் இருக்குது. ஸோ வாங்க சாப்பிட்றலாம். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ தழும்பு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே இப்படி பிணைஞ்சு ஆல் டைம் ஃபேவரட், என்னோட பெரிய ஃபேவரட் இது. ஸோ எறாலாம் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே வச்சு அவ்வளோதான். ஸோ நாங்கள் சாப்பிட போகிறோம். எங்கே நீ சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லு.
சூப்பராக இருக்கான் ஃபிஷ். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஹேர் ஸ்பா பண்ணுறதுக்காக வந்து க்ரீன் ட்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கேன். எப்போவுமே வந்து நிறைய வேலையெல்லாம் வந்து செய்யணும் இருக்கும் அப்படின்னா வீக்கெண்டில் எடுக்கிறது கொஞ்சம் வழக்கம். அண்ட் மோரோவர் வந்து வீக்டேஸ்லேயும் இருக்கும், பட் ஆனால் அது பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பிட்டா இருக்கும். பட் ஆனால் இப்போ தான் எனக்கு வந்து டைம் கிடச்சிருக்கு, பாப்பாவுக்கு ஸ்கூல் விட்டுருக்காங்க. ஸோ எனக்கும் முடிக்கு பண்ணி கொஞ்சம் நாள் ஆகலை. ஸோ அதனால் நான் இப்போ போகிற ஒரு டைம் வந்துருச்சு. இவளை கூட்டிகிட்டு போனால் ரொம்ப சேட்டை பண்ணுவாள், பட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டேன். ஸோ நான் வந்து க்ரீன் ட்ரெண்ட்ஸ் வந்திருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து வெளில வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பாப்பா வந்து அங்கே விளையாடிட்டுருக்கா பலூனில் வச்சுட்டு. எஸ், ஒரு ஹேர் ஸ்பா பண்ணிவிட்டு கூடவே வந்து ஒரு ஃபேஸ் டேனும் பண்ணி விடுவாங்க. ஸோ அதெல்லாம் ஜாலியாக பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொடுக்குற ஹேர் மசாஜ், ஹெட் மசாஜ் அதெல்லாம் வந்து பண்ணிவிட்டு ஜாலியாக வீட்டுக்கு போக போகிறேன். அதான் சொல்கிறேன் இல்லை, 2 months once எனக்கு இந்த இடத்துக்கு வந்தால் எனக்கு ஒரு மாதிரி ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். ரொம்ப ஃபீலாக ரொம்ப ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும். நிறைய ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்கும். இந்த வீக் பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்புறது, அவளுக்கு சொல்லிக் கொடுக்கறது அப்படி சொல்லிட்டு நிறைய ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். பட் ஆனால் இங்கே நான் வந்தால் ரொம்ப ரொம்ப காமாக ரொம்ப கம்போஸ்டாக ஃபீல் பண்ணுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ அப்படி தான் ரொம்ப ஜாலியாக இருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஹேர் எக்ஸ்பர்ட் வந்து எனக்கு பண்ணிவிட போகிறாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே நம்மளை வந்து போயிட்டு ஹேர் வாஷ்க்காக நம்மளை கூப்பிடுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஹேர் வாஷ் பண்ணணும். அது நல்லா வந்து பார்த்திங்கன்னா அவங்க மசாஜ் பண்ணி தான் ஹேர் வாஷே பண்ணுவாங்க. ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ எனக்கு இருக்கிற அந்த 1 month டென்ஷன், நிறைய கவலைங்க, இந்த ஒரு ஆன்சைட்டி எல்லாமே இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே தீர்க்கிற விதமாக எனக்கு இந்த ஹேர் ஸ்பா இருக்கும். ஸோ நான் அப்படியே ரிலாக்ஸ்டாக தூங்கிக்கிட்டே தான் பண்ணுவேன். ஸோ இது ஏற்கனவே நீங்கள் முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பட் அதுலேயும் என்னோடய ஹேர் எக்ஸ்பர்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். அவங்கக்கிட்ட போய் நம்ம பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ மேலே ஸ்டீம்லாம் வைப்பாங்க, ஹேரோட போர்ஸ் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து ஜாலியாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லை, ஒன்று ஸ்டெப்பையுமே வந்து ரொம்ப பார்த்து ரொம்ப பண்ணுவாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே வந்து அங்கே புதுசாக எல்லாமே வந்து ரீனோவேட் பண்ணியிருந்தாங்க ஷாப்பில். ஸோ அங்கே வந்து சில ஸ்டில்ஸ் என் இன்ஸ்டாக்காக நான் சில வீடியோஸ்லாம் அங்கே எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சண்டே. ஸோ சண்டேயில் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா ஜிலேபி மீன். இந்த ஜிலேபி மீனில் ரொம்ப ஒத்தென்டிக்கான ஒரு டிஷ் என்னென்னா, நம்ம மீன் குழம்பு சூப்பராக செய்யலாம். அதையும் உயிரோட டப்புன்னு அடிச்சுட்டே இருந்துச்சு. ஸோ இந்த மீனை வாங்கி கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடல் மீனெல்லாம் விட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 100 to 200 rupeesக்குள்ளே நம்ம இதை அஃபோர்ட் பண்ணி வாங்கிடலான்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. அண்ட் அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை மேரினேட் பண்ணுறதுக்காக, ஃபிஷ் ஃப்ரையை மேரினேட் பண்ணுறதுக்காக 2 ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் நல்லெண்ணெய், அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதெல்லாம் நல்லா வந்து இந்த மீனில் மசாலா இறங்குற மாதிரி மேரினேட் பண்ணணும். நல்லா சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக இந்த ஃபிஷ் வந்து நல்லா ப்ரெக்னென்ட் லேடிஸோ, பால் கொடுக்குறவங்களோ, மம்மிஸ் யாராவது இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மீனை சாப்பிடுங்க. நிறைய பாலும் வரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். அப்படியே குழந்தைங்களாம் வந்து முள் இல்லாமல் சாப்பிட்லாம் அப்படின்னா ஏரி மீனில் இந்த மீனும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கண்டமாக இருக்கிறதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியில் நான் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி லைட்டாக ஒரு பெரட்டி மூடி வச்சுடுவேன். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு சில மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். குழம்பு மீனை விட எங்கள் வீட்டில் 3 பேருமே நாங்கள் வந்து ஃபிஷ் ஃப்ரை தான் சாப்பிடுவோம். ஸோ இந்த குழம்பு மீனுக்கு ஒரு பஞ்ச் தர மாதிரி நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விரவிட்டு கொஞ்சமாக லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுட்டு
அதையும் லைட்டாக விரவிட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்புறம் அந்த மஞ்சத்தூள் இது எல்லாமே நல்லா மீனில் படணும். ஏன்னா அது ரொம்ப மண் வாசனை வரும் இல்லையா? ஸோ அது வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ஏரி மீன் அப்படிங்கிறதுனால ரொம்ப மண் வாசனை வரும். அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே போகிறதே தெரியாது, அந்த வாசமும் வராது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு எலுமிச்சைப்பழ சைஸ் வந்து புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி கூடவே வந்து அதில் வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒரு 3 டீஸ்பூன் போல் அதில் குழம்பு மிளகாத்தூள் நல்லா கோபுரமாக தான் எடுத்துருக்குறேன். அப்படி நீங்கள் கோபுரம் இல்லாமல் சாதாரணமாக எடுத்தால் ஒரு 5 டீஸ்பூன் வரும். அப்படி இல்லை நல்லா முழுசாக எடுத்திங்க அப்படின்னா ஒரு 3 டீஸ்பூன் போல் குறையாமல் வரும். ஸோ நம்மளுக்கு காரம் இருக்கோ இல்லையோ நம்மளுக்கு இது தகுந்தது இந்த 3 டீஸ்பூன் போட்டிங்கனாலே டேஸ்ட்டாக வரும். கூடவே இந்த புளி கரைச்சல் கூட கொஞ்சமாக ஒரு 1லேருந்து 2 டீஸ்பூன் போல் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சட்டி வச்சு அந்த சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இந்த நல்லெண்ணெய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா மீன் குழம்புக்கு நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா. கூடவே கடுகு, சீரகம், வெந்தயம். கடுகு வந்து எப்பயும் போல் நார்மலாக 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம், 10லேருந்து 15 பூண்டு, அப்புறம் ஒரு 2 தக்காளி, பழமாக இருக்கிற தக்காளி. இப்போது இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். கூடவே 10லேருந்து 15 பல் போல் பூண்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது நம்ம நல்ல வாசனைக்காக நான் எப்போவுமே நிறைய கருவேப்பிலை சேர்க்குறது வழக்கம். ஸோ கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கிட்டு கூடவே தக்காளி 2 பழ தக்காளியும் அதுலேயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதாவது ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு அரை டீஸ்பூன் போல் கொஞ்சம் நார்மல் குழம்புல விரவி இருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க, இல்லை ரொம்ப கசப்படிச்சிடும். இப்போ நான் ஃபிஷ் ஃப்ரைக்காக ஒரு குட்டி கடாய் வச்சு அந்த மீனெல்லாம் பொரிச்சு எடுத்துகிட்ருக்கேன். கூடவே இந்த புளி கரைச்சலையும் இந்த வெங்காயத்தில் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது எல்லாமே வந்து நல்லா ரெடி ஆகட்டும் சொல்லிட்டு நம்ம மீனும் அங்கே சைமல்டேனியஸ்லி ரெடி ஆகிட்டுருக்கு. அங்கே மீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கூடவே வந்து இந்த மீனும் வந்து இப்போ பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழம்பும் வந்து அங்கே வந்து நல்லா சுண்டிடுச்சு. இப்போது சுண்டின அந்த மீன் குழம்புல எல்லா மீனையும் போட்டுடலாம். இப்போ போட்டுட்டு ஒரு மீனாக போடும்போது அவ்வளோ ஒரு ஆசை, எப்படா நம்ம இதை எடுத்து சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு முக்கியமாக தலைனா ரொம்ப பிடிக்கும். அதை உறிஞ்சி சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, இதில் அது ஜூஸியாக இருக்கும் இல்லையா, அதனால் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் அப்படி பிடிக்கும்னு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மீன்லாம் ஆல்மோஸ்ட் ரெடி. எண்ணெய் பெரிய தழும்ப நல்லா வந்து ஜம்முன்னு வந்து ரெடி ஆகிடுச்சு நம்ம எல்லா ஜிலேபி மீனும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த ஜிலேபி மீனில் மேலே ஒரு துண்டு மட்டும் தானாக நான் கூப்பிடாமலே வந்து நின்றுட்டு இருந்துச்சு. எனக்கு அதை பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ கூடவே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் கொத்தமல்லி சேர்த்தேன். பட் ஸ்டில் என் சட்டியில் மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு நிற்காமல். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டு மீன் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளேட் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கே நாக்கு சுவையாக ஊற நீங்களே சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவீங்க. இதே மாதிரி சாப்பாடை நல்லா வடித்து கொஞ்சமாக சாப்பாடு எடுத்து தட்டில் வச்சு நல்லா மீனை பொரித்து அது கூடயே வச்சு இந்த மீன் குழம்பையும் அதில் வந்து ஊற்றி ஒரு முட்டை வச்சு சாப்பிட்ற ஒரு டேஸ்ட், ஒரு சுகம் இருக்குது தெரியுங்களா? அப்பா, சாப்பாடு தான் சொர்க்கம் அப்படின்னு நம்மளால சொல்லிகிட்டே இருக்க முடியும். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எடுத்து முட்டையும் எடுத்து கூட வந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரை அதையும் வந்து எடுத்து இப்போ இதில் கூட வச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சீரியஸ்லி நீங்களும் ஒரு முறை இதை செஞ்சு பாருங்கள். ஆத்தென்டிக்கான ரொம்ப சுவையுள்ள நம்மளோட ஜிலேபி மீன், ஃபிஷ் ஃப்ரை, முட்டை ஜம்முன்னு இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எஸ், இந்த வீடியோ, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.